பசுமை காதலர்களுக்கு பூமித்ராவின் அன்பு வணக்கங்கள். தினம் ஒரு மரம் தினம் ஒரு மூலிகையை பற்றி பார்க்குற நம்ம இன்றைக்கி மரமும் இல்லை மூலிகையும் இல்லை, ஒரு பொருளை கார்டனுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு பொருளை தான் பார்க்க போகிறோம். கொக்கோபீட் யூஸ் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா வாட்டர் இழுத்து வச்சுக்கோம், வாட்டர் கம்மியாக கொடுத்தா போதும், வெயில் காலமாக இருக்குது, மண்ணில் இருந்துச்சுன்னா நல்லா ஈரத்தன்மை இழுத்து கொடுக்குங்க. கொக்கோபீட்டுக்கு மாற்றாக கரும்பு சக்கை நாற்கழிவு மூலிமா மண்ணுக்கு பாட்டிங் மிக்ஸு எப்படி செய்கிறது, அதோட மல்ச்சிங்காக வெயில் காலம் இல்லைங்களா, நிறைய தண்ணி தேவைப்படும், ஹார்டாகிடும், செடிங்கள்லாம் காஞ்சி இலைகள்லாம் கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வருத்தப்படுறவங்களுக்கு நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கே வாட்டர் இல்லை, செடிக்கு எப்படி தண்ணி ஊற்றுறதுன்னு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களாம் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுடைய பால்கனியில் இருக்கக்கூடிய செடிகளை எப்படி இந்த கரும்பு சக்கை நாற்கழிவு மூலிமா எப்படி அவங்களுடைய செடியை ப்ரொடெக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்குது. காலைல தான் வாட்டரிங் பண்ணியிருந்தோம், பார்த்தாலே தெரியும் ட்ரை ஆகிடுச்சு, ஈவினிங்லாம் ட்ரை ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு தான் இந்த ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவே கரும்பு சக்கை நாற்கழிவும் ஒரு சில செடிகளில் நாங்கள் மண்ணோட மிக்ஸ் பண்ணுறதுனால 4லேருந்து 5 நாள் வரைக்கும் காயறதில்லை. ஏற்கனவே கொக்கோபீட்டில் போட்டிருப்பீங்க, இல்லை ஒரு சில செம்மண் எருவில் மட்டும் வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு மண் காயாமல் இருக்கிறதுக்கு அது பாட்டட் பிளான்ட்டு தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா வெயில் அடிக்குது, பூமியில் செடி வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த மல்ச்சிங்னு சொல்லக்கூடியது உடன் சிப்ஸில் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா தேங்காய் நாரினுடைய ஹாஸ்கிலிருந்து பண்ணுவாங்க. ஸோ மேலே மல்ச்சிங் மண்ணை நம்ம அந்த காலங்களில் மூடாக்குன்னு சொல்லக்கூடிய தலையா இலைகளை வச்சு மூடி வைப்பாங்க. வெயில் காலங்களில் இலை நல்லா தண்ணியை சேவ் பண்ணி கொடுக்கும், ஈரத்தன்மையை காத்து நிற்கும். அதுக்காக தான் அந்த மூடாக்கு சொன்னது, அதுதான் மல்ச்சிங்னு சொல்கிறேன். ஸோ உடன் சிப்ஸ் கிடைக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கரும்பு சக்கை நாற்கழிவு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நாங்கள் ஊற வச்சு எடுத்து காய வச்சுருக்கோம். ஸோ அதை எப்படி போடலான்னா மேலே இப்படி போட்டு விட்டுறலாம். இது மேலே கொஞ்சம் ஈரத்தை தெளித்து விட்டோன்னா அப்படியே உட்காந்துக்கும். இதை மேலே போடுறதும் ஒரு விதமான மல்ச்சிங் ரெடி பண்ணுறது தான். ஸோ காஞ்சிருச்சுன்னா அது நல்லா ட்ரை ஆகிடுச்சுன்னா மறுபடியும் தண்ணி கொடுத்துக்கலாம். அது வரைக்கும் கீழே இருக்க தண்ணியும் காப்பாற்றி வச்சுருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் இதை ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே நல்லா தண்ணியை ஊற்றி விட்டுங்க. 2 நாளைக்கு தேவையான தண்ணியை இழுத்து வச்சுக்கோம். இது ஏற்கனவே செடி வச்சுருக்கவங்களுக்கு புதுசாக செடி வைக்க போகிறோம் அப்படின்னா இந்த கரும்பு சக்கை நாற்கழிவை மண்ணோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நாங்களே வச்சுருக்கோம், பிளாக்காக வச்சுருக்கோம். எங்கள் கடையில் மட்டும்தான் கிடைக்கும் சென்னையில். நீங்கள் ஆன்லைன் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். வெளியூரில் இருக்க போர்ட் மூலியமாகவும் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற நகரங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி பிளாக்கு சென்னையில் நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இது இந்த ஃப்ரூட் ட்ரீக்கு மட்டும் கிடையாது, பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வாட்டர் ஆப்பிள், நார்த்தம்பழம், ஸ்வீட் நார்த்தை, எல்லா விதமான ஃப்ரூட்டுக்கு, ஃப்ளவரிங் பிளான்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். காமனாக உங்களோட லேண்ட்ஸ்கேப் கார்டனில் மேலே மல்ச்சிங் மண்ணோட போட்டு கிளறி விட்டிங்கன்னா ஈரத்தை காற்று நிற்கும். தண்ணி பற்றாக்குறையை போக்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் இது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ஊருக்கே அனுப்பி வைக்கிறோம். கார்டன் உபகரணங்கள், செடி, மரங்கள் அனைத்துமே உங்கள் ஊருக்கு அனுப்பி வைக்கிறோம். தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.